காட்டு. Hi friends and families, welcome back to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துபாய் எபிசோடோட லாஸ்ட் எபிசோடு தாங்க இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக எங்கே போனோம்னா இந்த யாட் ரைடு தான் போனோம். நாங்கள் 4 பேர் ப்ளஸ் ஃப்ரெண்டோட ஃபேமிலிலாம் சேர்த்து மொத்தமாக ஒரு 10 பேர் இருந்தோம். ஸோ நாங்கள் தனியாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட்டாக ஒரு யாட்ச் புக் பண்ணிக்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த நம்ம யாட்சில் போய் ஏறுறதுக்கான ஒரு சின்ன வண்டி மாதிரி இருந்துச்சு. அதில் போயிட்டு நம்ம அங்கே போய் இறங்கிக்கலாம். இந்த யாட்ச் புக்கிங் பார்த்தீங்கன்னா ஹாஃப் டே 1 டே அந்த மாதிரி கூட புக் பண்ணிக்கலாம். ஏதாவது பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க இல்லை வேறு ஏதாவது பார்ட்டி ஈவெண்ட் அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணாலும் இந்த மாதிரி யாட்ச் புக் பண்ணிவிட்டு உள்ளேயே நம்ம சமையல்லாம் கூட செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. பொறுமையா போங்க, பொறுமையா பொறுமையா. படுத்துக்கிட்டு அப்படியே அங்க வியூ பாத்துக்கலாம். கூட அதை எடுத்துட்டு வரவா? போய் பாரு உள்ள. மூவ் ஆயிட்டு இருக்கா என்ன? கிளம்பிடுச்சா? வாமோ மாடிக்கு போலாம். இங்க டாய்லெட் தானே? இதோ வரேன். நான் அங்கதான் வர போறேன். சரி. வாங்க. இங்க ஒரு ரூம், லெஃப்ட் ரைட் டாப்னு 3 ரூம் இருக்கு. இங்க ஒரு ரூம். உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த வெல்கம் ட்ரிங்க்காக இந்த ஸ்ப்ரைட்டு 7up இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மோஷன் சிக்னஸ் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் போட் ஆடி போகும்போது ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூல் ட்ரிங்க் 7up ஸ்ப்ரைட்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் ஃபுல்லாக குடிச்சிட்டு நாங்கள் வியூவை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ரைடில் பார்த்தீங்கன்னா நம்ம 360 டிகிரியில் எல்லாமே சுற்றி பார்க்கலாம். கடல் நடுவில் இருந்துக்கிட்டு மற்ற எல்லா துபாயை சுற்றி பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த யாட்ச் ரைடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தனியாக போகிறதோட ஃப்ரெண்ட்ஸோட போகிறது தாங்க செம்ம ஜாலியாக இருக்கும். யாஷு ஹாய் சொல்லு. ஐயோ பயமா இருக்கு இந்த பக்கம் சோலோ வரதுக்கு. அப்படி போமா? இது இப்ப போறது என்ன? அது இன்சைட் மெரினாவா? பேரறிஞர் காட்டு மாதை. இதே மாதிரி அப்பா சூப்பரா பாடிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஹோல் ட்ரிப்பும் செம்மையா என்ஜாய் பண்ணோம். ஆடல் பாடல் கொண்டாட்டம்னு செம ஃபன்னாக இருந்துச்சுங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா பாப்பாலாம் பாட்டை போட்டு விட்டதும் செம்மையாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டா. பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்க்காக இந்த சேஃப்டி ஜாக்கெட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை போட்டதுலேருந்து யாஷு அதுக்கு குஷி தாங்க முடியல. 2 பேரும் ஒரே ஆட்டம் தான். அதை போட்டுக்கிட்டே அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா.
எங்களை விட பார்த்தீங்கன்னா குட்டீஸ் தான் செமையா என்ஜாய் பண்ணாங்க. போட் ஆடுதோ இல்லையோ சாய்ரா மட்டும் இந்த டான்ஸ் ஆடுறதை நிறுத்தவே இல்லை. போட் ஸ்டாப் பண்ற வரைக்குமே பார்த்தீங்கன்னா சாய்ரா செம ஃபன்னா என்ஜாய் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தா. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த யாச் ரைடு வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது துபாய் போனாங்கன்னா கண்டிப்பாக யாச் ரைட் ட்ரை பண்ணிடுங்க, வேற லெவலில் இருக்கும். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.